நான் ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த அடுக்கு தும்பல், தொடர்ச்சியாக தும்பல், மூக்கில் நீர் வடிதல், இது சம்மந்தமாக நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். காலையில் ஆரம்பிச்சதுன்னா மாலை வரை அது தொடர்ந்து என்னை துன்புறுத்தி இருந்தது. அதுக்கு எத்தனையோ ஆங்கில மருந்துகள்லாம் சாப்பிட்டேன். அது வந்து அந்த நேரத்தில் குணமாகும். அதுக்கப்புறம் மறுபடியும் அது என்னை பாதிச்சுது. சரின்னு ஒரு ஹோமியோபதி டாக்டர், சென்னையில் ஒரு ஹோமியோபதி டாக்டரை போய் பார்த்தேன். அவர் ஒரு சிறப்பு ஒரு பவுட்ரு கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு இருந்தேன். அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருந்தது. ஆனால் அதுவும் சமீப காலமாக அதுவும் வந்து வேலை செய்யலை, அந்த மருந்தும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுடைய விளம்பரத்தை டிவியில் பார்க்கும்போது, அண்ணா நகரில் உள்ள அரசாங்க சித்த மருத்துவமனையினுடைய பிரின்சிபால் தான் அங்கே பணிபுரியும் டாக்டர்களும் அந்த சித்தா துறையில் பணிபுரிந்தவர்கள் என்பதும் தெரிந்து கொண்டேன். இதன் காரணமாகத்தான் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் மீது முழு நம்பிக்கை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அந்த சென்னை டி நகர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டாக்டர் பார்த்தேன். அவர்கள் வந்து எங்களுக்கு 1 மந்த்துக்கு ஒரு உண்டான மருந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு ஒரு 4-5 நாள்லேயே இந்த பிரச்சனை எனக்கு தீர்வாயிடுது. அதுக்கப்புறம் எனக்கு அது வரவே இல்லை. இது வரைக்கும் நான் தொடர்ந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன். 1 மாதமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன்.